ஓ பாவங்க. ஓஹோ. ஏ மங்கி குட்டி, மங்கு மங்கு. ஓ அது வயிற்றுக்குள்ள ஏதோ மங்கி குட்டி, மங்கி குட்டி, மங்கி குட்டி, மங்கி குட்டி, மங்கி குட்டி. சக்க பெரிய வாழை இருக்கு. ரீசெண்டாக பஞ்ச் மங்கி ஃபேமஸ் ஆச்சு. ஸோ மேக் திஸ் மங்கி ஆல்சோ ஃபேமஸ். நம்ம ஊர்லேயும் நிறையா மங்கி அனாதை எதாங்க சுற்றிட்டுருக்கு. கொஞ்சம் பார்த்து உதவி செய்யுங்க. எல்லா இடத்துலையுமே அதே ஃபீலிங்ஸ் தான். நெஞ்சு போனால் யாருக்காவது உதவி செய்யுங்க. பாருங்கள், தனியாக சுற்றிட்டுருக்கு இந்த மங்கி. இதுக்கு யார் இருக்கா? ஒரு ஃபேமிலி இருக்கா? ஏதாவது இருக்கா? இந்த மாதிரி தாங்க நிறைய பேர் அன்பு இல்லாமல் இருக்காங்க. Give lots of love, guys. Make everyone feel love. Love you guys. Love you.